நம்ம இன்றைக்கி டிஐஒய் ஏர் கண்டிஷனர் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஸ்ட்ரெயிட்டாக மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 6 to 7 ஸ்பூன் ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் விட்டமின் இ கேப்சூல் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 3 எடுத்திருக்கேன். 3 இதை கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ ரோஸ் வாட்டர் பார்த்தீங்கன்னா 5 to 6 ஸ்பூன் வரைக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் அதாவது தேங்காய் எண்ணெய் 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் வரைக்கும் பிளெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதான் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டேன். இப்போ நான் ஹேர் கண்டிஷனர் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி ஸோ மோஸ்ட்லி கண்டிஷனர் பார்த்தீங்கன்னா ஸ்கேல்பில் அப்ளை பண்ண மாட்டாங்க, அப்ளை பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன் மேபி. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு முடியில் மட்டும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. சொன்னீங்கன்னு தெரியாது, மேபி அப்ளை பண்ணிக்கோங்க அப்படி. ஸோ ஆஃப்டர் வாஷ் பார்த்தீங்கன்னா என் முடி இப்படி தான் இருந்துச்சு. ஸோ நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும், கொஞ்சம் ஷைனியாகவும் இருக்கும். நம்ம ட்ரையாக இருக்க ஹேர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரிப்பேர் பண்ணி சூப்பராக அப்படியே ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இந்த